வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரிட்ஜ் எல்லாருமே உள்ளே க்ளீன் பண்ணியிருப்பாங்க. பட்டு உள்ளே எல்லோரும் நார்மலாக க்ளீன் பண்ணுறது, வெளியில் அவுட்டரில் இது மாதிரி டஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி டஸ்ட்டு பண்ணிச்சின்னா கூலிங் கொஞ்சம் கம்மியாகவே வரும். யாருமே அந்த கேர் எடுத்துக்கிறது இல்லை. ஃப்ரிட்ஜு வாங்கி வச்சுருப்பாங்க, ஒரு சோறு ஓரமாக ஒட்டி வச்சுட்டாங்கன்னா அதோட அந்த பக்கம் திரும்பி பார்க்குறதே இல்லை. உள்ளே மட்டும் மேக்ஸிமம் ஒரு சில பேர் க்ளீன் பண்ணுவாங்க ஃப்ரிட்ஜை, ஆனால் வெளியே யாரும் க்ளீன் பண்ணுறதில்ல. வெளியே க்ளீன் பண்ணுறது எப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு ப்ரெஷ் எடுத்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி ப்ரெஷ் இல்லைன்னா உங்கள்கிட்ட பெயிண்டிங் ப்ரெஷ் இருந்தால் கூட போதும், அதை வச்சு க்ளீன் பண்ணிடலாம். எவ்வளோ டஸ்ட்டு படிஞ்சிருக்கு பாருங்கள் பின்பக்கம். அப்படியே ஒன் பை ஒன்னாக க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். ஏன்னா இது எல்லாமே டியூப் வழியாக தான் கேஸு பம்ப் ஆகிட்டுருக்கோம். ஒரு டியூப் டேமேஜ் ஆனாலும் உங்களுக்கு கேஸ் லீக் வர ப்ராப்ளம் இருக்குது. அதனால் பொறுமையாக நீங்கள் பண்ணுங்கள். நம்ம அர்ஜென்ட்டு பட்டெல்லாம் பண்ண தேவையில்ல, பொறுமையாக பண்ணுங்கள். இந்த பக்கம் ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு கீழே சின்ன சின்ன பைப் இருக்கும், காப்பர் பைப்பெல்லாம் சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். இதெல்லாம் இரும்பு பைப்பு தான். இரும்பு பைப்பு உங்களுக்கு டேமேஜ் ஆகிறது கஷ்டம். கீழே ஒரு காப்பர் பைப் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக டேமேஜ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக தொடச்சிங்கனாலே போதும். அந்த பக்கம்லாம் ஒரு துணி எடுத்து நீங்கள் தொடச்சிக்கலாம். பாருங்கள், ஒன் பை ஒன்னாக ப்ரஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணினே இருக்க வேண்டாம். ஒரு வாட்டி இது மாதிரி க்ளீன் பண்ணி போட்டு பாருங்கள். அப்புறம் ஃப்ரிட்ஜு புதுசாக வாங்கின கூலிங் எப்படி இருக்கோ அந்த கூலிங் வந்துடும் உங்களுக்கு. கீழே எல்லாம் எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ரெண்டாவது, இதில் கலெக்டராக இருக்க வாட்டர் எப்படி க்ளீன் எடுக்கிறது அப்படின்னும் இன்றைக்கி பார்க்கலாம். பாருங்கள், அந்த பைப்பெல்லாம் காப்பரில் வரும். இதெல்லாம் பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். இது மாதிரி துணி எடுத்து வச்சுங்க. எவ்வளோ டஸ்ட்டு படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஆனால் ஃப்ரிட்ஜு வாங்குறதோட சரி 5 இயர் 10 இயர் வரைக்கும் நம்ம அந்த பின்பக்கம் பார்க்கவே மாட்டோம். உள்ளே மட்டும் எவ்வளோ சுத்தமாக இருந்ததுன்னா அவ்வளோதான் நம்ம க்ளீன் பண்ணுவோமே தவிர வெளியே நம்ம க்ளீன் பண்ணுறதே இல்லை. உள்ளே க்ளீன் பண்ணுறத விட வெளியே க்ளீன் பண்ணுறது தான் ஃப்ரிட்ஜு லைஃப் இன்னும் அதிகமாக வரும். உங்களுக்கு ரிப்பேருன்றது வராமல் இருக்கும். இந்த இடம்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். முதல்ல ஃப்ரிட்ஜு ஆஃப் பண்ணிடுங்க, ஆனில் வச்சு பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து தான் நீங்கள் இது மாதிரி துடைக்க ஆரம்பிக்கணும். உடனே ஆஃப் பண்ண உடனே துடைக்கக்கூடாது. அதே மாதிரி துடைச்சி முடித்து வச்சிட்டிங்கன்னா ஒரு 3 நிமிஷம் கழித்து தான் மறுபடியும் ஆன் பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் கூட எடுத்துக்கிட்டால் கூட பரவாயில்ல. இது மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துங்க. உள்ள டிப் பண்ணி நம்ம தண்ணியாக ஈஸியாக எடுக்கலாம். இந்த மாடல் பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ கழட்டினாலே வந்துடும். சரி, உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் இப்போ டிப் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே எல்லாம் ஸ்பாஞ்சு ஃபுல்லாக உள்ளே தள்ளிட்டு மறுபடியும் எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண வேண்டாம். எடுத்துட்டு வெளியே எடுத்துடலாம். ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணி எப்படி வெளியே எடுக்கிறதும் அதுவும் சொல்லித்தரேன்.
இது மந்த்லி ஒரு வாட்டியாவது இது மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணுறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.